இந்த வீடியோவை வழங்குவோர் Heavens Cakes and Sweets. Hi friends, welcome back to THUTHI TV. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நாயகி. இன்னைக்கு நம்மளோட குக்கிங் செக்மெண்ட்ல வீட்லயே குறைவான இன்கிரீடியன்ஸ் வச்சு பண்ணக்கூடிய குக்கீஸ் எப்படி பண்ண போறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 4 டேபிள்ஸ்பூன் பவுடர்ட் சுகர், நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற சுகர், அப்புறம் 2 டேபிள்ஸ்பூன் பட்டர், 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 2 டேபிள்ஸ்பூன் சாக்லேட் சிப்ஸ், ஃப்ளவர் வந்து 95 கிராம், 1/2 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பட்டர் அண்ட் சுகரை வந்துட்டு நம்ம பீட் பண்ணணும். பவுடர் சுகர் ரெண்டையும் வந்து பீட் பண்ணி க்ரீம் பதத்துக்கு வந்து எடுக்கணும். ஓகே, இப்போ வந்து பீட் பண்ணலாம். கேர்ஃபுல்லாக பீட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நீங்கள் ஒரே அடியில் வந்துட்டு பீட் பண்ண போனீங்கன்னா இந்த சுகர் எல்லாம் வந்துட்டு அப்படியே எல்லா இடத்துக்கும் பறந்து போயிடும். ஓகே, இப்போ வந்து இதை நல்லா வந்து பாருங்கள், இப்போ இந்த மாதிரி க்ரீமியாக பீட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி க்ரீமியாக பீட் பண்ணிவிட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஃப்ளவர், 1/2 டீஸ்பூன் வெண்ணிலா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்படி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சாஃப்டான ஒரு டோ வரணும். இது வந்து கொஞ்சம் குறைவான இன்க்ரீடியன்ஸில் செஞ்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 10 to 15 குக்கீஸ் வந்து உங்களுக்கு பண்ணலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய குக்கீஸ் வேணும்னா இன்க்ரீடியன்ஸோட அமௌண்ட்டு டபுள் மடங்கு ஆகிக்கோங்க. ஓகே, டோ ரெடி. இப்போ வந்து சொக்கோ சிப்ஸ் இருக்குல்ல, அதை வந்து போட்டுட்டு, சொக்கோ சிப்ஸ் போட்டதுக்கப்புறமா ரொம்ப வந்துட்டு அழுத்தி எல்லாம் இது பண்ணாதீங்க. இந்த மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, குக்கீஸ்க்கான டோ வந்து ரெடி. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரேல அடியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அலுமினியம் பேப்பர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு நியூஸ் பேப்பர் வேணாலும் போடலாம், ஏன்னா டிரெக்டாக வந்துட்டு நீங்கள் ஒயில் பேப்பர் வச்சு பேக் பண்ணும்போது குக்கி வந்து அடியில் ரொம்ப வந்து கிறிஸ்பியாக வந்துடும். அதனால டபுள் லேயர் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒயில் பேப்பர் வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குக்கீஸ் போடலாம். இந்த மாதிரி போல்ஸ் மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம குக்கீஸ் மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். இப்போ ஓகே, நம்ம வந்து பேக்கிங் ட்ரேல வந்து இதை ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு டெக்கரேட்டிங்காக இந்த மாதிரி போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம், இல்லை
போக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அவனில் வச்சு இதை பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ 200 செல்சியஸில் ஒரு 20 மினிட்ஸ் வந்து வச்சிங்கன்னா போதும். ஒவ்வொருத்தரோட அவன் வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ரொம்ப வந்து பேக் ஆச்சு அப்படின்னா தீஞ்சு போயிடும். ஓகே, இப்போ நம்மளோட குக்கீஸ் வந்து ரெடி ஆகியாச்சு பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்மளோட துதி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோட ப்ரொடக்ஷன் டீம் அகிலா, சல்மா 2 பேருக்குமே தேங்க் பண்ணிவிட்டு இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Krishanti. இந்த வீடியோவை வழங்குவோர் ஹெவன்ஸ் கேக்ஸ் அண்ட் ஸ்வீட்ஸ். உங்கள் மனம் விரும்புவது போல் உங்களுக்கு தேவையான கேக் வகைகளையும் ஸ்வீட்ஸ் வகைகளையும் செய்து கொள்ள வாங்க ஹெவன்ஸ் கேக்ஸ் அண்ட் ஸ்வீட்ஸ். தொடர்புகளுக்கு 0754618841.